அம்மா வந்திருக்கம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மதியம் என்ன சாப்பாடுன்றது பார்ப்போம். பாருங்க, சுட சுட சாதம் சூடாக இருக்குது. அடுத்து பாருங்க, சிக்கன் தண்ணி குழம்புமா. சூப்பராக இருக்கும் இல்லையா? அந்த குழம்பு காய் போடாத சிக்கன் தண்ணி குழம்பு பிரமாதமாக இருக்கும். அடுத்து பாருங்க, 1 கிலோ மட்டன் எடுத்தோமா. மிளகு போட்டு கிரேவி பண்ணியிருக்கேன். இந்த கிரேவி போட்டு சாப்பிட்டா நல்லா சளி எல்லாம் ஓடிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து பாருங்கள், ட்ரை சிக்கன் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். அடுத்து தக்காளி ரசம் வச்சுருக்கேம்மா. இன்றைக்கி அம்மா வீட்டில் இருந்தால் சாப்பாடு தங்கம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பாய்மா தங்கம்.